வணக்கம் அன்பு நேயர்களே. KTWR வழங்கும் DRM ஒலிபரப்பு நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கின்றோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நின் சேவை நாம் ஆடுவே
ಹೊಸ ದಂಪತಿಗಳಾದ ಸುನಿಲ್ ಹಾಗೂ ಅನಿತಾ ಒಂದು ಹೊಸ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಮನೆ ಮಾಡಿ ವಾಸಿಸುತ್ತಿದ್ದರು. ಆ ಮನೆಯ ಮುಂದೆ ಒಬ್ಬ ಸ್ತ್ರೀ ಪ್ರತಿ ಬಾರಿ ಬಟ್ಟೆಗಳನ್ನು ಒಗೆದು ಬಿಸಿಲಿಗೆ ಹಾಕುವಾಗೆಲ್ಲ ಆ ಬಟ್ಟೆಗಳ ಕೊಳೆ ಹಾಗೆ ಇರುತ್ತಿತ್ತು. ಅದಕ್ಕೆ ಅನಿತಾ ಈಕೆಗೆ ಒಳ್ಳೆಯ ಡಿಟರ್ಜೆಂಟ್ ಪರಿಚಯಿಸಬೇಕು ಎಂದು ಯೋಚಿಸುತ್ತಿದ್ದಳು. ಒಂದು ದಿನ ಬಟ್ಟೆಗಳು ತುಂಬಾ ಶುದ್ಧವಾಗಿ ವಾಶ್ ಆಗಿದ್ದವು. ಅದನ್ನು ನೋಡಿದ ಅನಿತಾ, ಓಹ್, ಕೊನೆಗೂ ಈಕೆ ಚೆನ್ನಾಗಿ ಒಗೆದಿದ್ದಾಳೆ, ಯಾರು ಹೇಳಿಕೊಟ್ಟಿರುತ್ತಾರೆ ಅಂದಳು. ತಕ್ಷಣ ಸುನಿಲ್, ನೋಡು, ನಾನು ನಿನ್ನೆ ನಮ್ಮ ಮನೆಯ ಕಿಟಕಿಯ ಗ್ಲಾಸ್ಗಳನ್ನು ಶುದ್ಧವಾಗಿ ಒರೆಸಿದ್ದೇನೆ ಅಂದನು. ನೋಡಿರಿ ಪ್ರಿಯರೇ, ಕೊಳೆಯು ಆ ಸ್ತ್ರೀ ಒಗೆದ ಬಟ್ಟೆಗಳಲ್ಲಿ ಇರಲಿಲ್ಲ, ಆದರೆ ಅದು ಸುನಿಲ್ ಹಾಗೂ ಅನಿತಾ ಮನೆಯ ಕಿಟಕಿಯ ಗ್ಲಾಸ್ಗಳಲ್ಲಿತ್ತು. ಆದ್ದರಿಂದ ಯಾರಿಗೂ ತಕ್ಷಣ ತೀರ್ಪು ಮಾಡಬೇಡಿರಿ. ಅವರು ನಿರ್ದೋಷಿಗಳಾಗಿರಬಹುದು. ಒಂದು ವೇಳೆ ಕೊನೆಗೆ ಆ ದೋಷವು ನಮ್ಮ ಮೇಲೆಯೇ ಬರಬಹುದು. ಆದ ಕಾರಣ ಇನ್ನು ಮೇಲೆ ಒಬ್ಬರ ವಿಷಯದಲ್ಲೊಬ್ಬರು ತೀರ್ಪು ಮಾಡದೆ ಇರೋಣ. ಅದಕ್ಕೆ ಬದಲಾಗಿ ಸಹೋದರನ ಎದುರಿಗೆ ಅಡ್ಡಿಯನ್ನಾಗಲಿ ಎಡತಡೆಯನ್ನಾಗಲಿ ಹಾಕಬಾರದೆಂದು ತೀರ್ಮಾನಿಸಿಕೊಳ್ಳಿರಿ ಎಂಬುದಾಗಿ ಬೈಬಲ್ ತಿಳಿಸುತ್ತದೆ. ಹಾಗೆ ಮಾಡೋಣವೇ? Don't forget to send in your valuable comments and feedback to ktwrdrm@twr.org or contact us on WhatsApp at 0094 78 7348. We thank all those who gave their feedback via WhatsApp. മനുഷ്യന് 150 വയസ്സുവരെ ജീവിച്ചിരിക്കുവാൻ കഴിയുമെന്ന് ഡോക്ടർ നോർമൻ ഫിലിപ്സ് എന്ന ബ്രിട്ടീഷുകാരൻ അവകാശപ്പെടുന്നു. രോഗം കൊണ്ട് നാശമുണ്ടാകാതിരിക്കുകയും യഥാവിധി സംരക്ഷിക്കപ്പെടുകയും ചെയ്യുന്ന പക്ഷം ശരീരാവയവങ്ങൾക്കും ശരീരകലകൾക്കും 150 വർഷം നിലനിൽക്കാൻ കഴിവുണ്ടായിരിക്കുമെന്നത്രേ അദ്ദേഹത്തിന്റെ അഭിപ്രായം. ദീർഘായുസിനുള്ള 4 കാര്യങ്ങൾ അദ്ദേഹം ചൂണ്ടിക്കാണിക്കുന്നു. 1. മിതമായ ആഹാരം. 2. വേണ്ടിടത്തോളം വിശ്രമവും വ്യായാമവും. 3. ക്രമമായ വൈദ്യപരിശോധന. 4. ഉപയോഗപ്രദമായ താല്പര്യങ്ങൾ. 4ാമത്തേതിനാണ് ഡോക്ടർ ഫിലിപ്സ് കൂടുതൽ പ്രാധാന്യം നൽകിയിരിക്കുന്നത്. ഉപയോഗപ്രദവും ഉദ്ദേശപൂർണവുമായ ജീവിതം നയിക്കുക എന്നത് പരമപ്രധാനമാണ്. ഈ ജീവിത ദർശനം ലഭിച്ചിരിക്കുന്നവർക്ക് മാത്രമേ ശാരീരികവും മാനസിക നയിക്കാൻ നമുക്ക് കഴിയുകയുള്ളൂ. ഞാൻ ആരാണ്? ഞാൻ എന്തിനാണ് ജീവിക്കുന്നത്? ഞാൻ എവിടേക്കാണ് പോകുന്നത് എന്നീ ചോദ്യങ്ങൾ ഇടയ്ക്കിടെ സ്വയം ചോദിക്കുന്നത് നല്ലതാണ്. ഈശ്വരന്റെ പ്രതിച്ഛായയിൽ നമ്മെ സൃഷ്ടിച്ച് ഒരു പ്രത്യേക ജോലി ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ച് ഇവിടെ ആക്കിയിരിക്കുകയാണെന്നുള്ളത് നാം കൂടെ കൂടെ ഓർക്കുക. നീ നിന്റെ ഭാഗം ഈശ്വരനോടുകൂടി ഭംഗിയായി അഭിനയിച്ചാൽ നിത്യമായ സന്തോഷത്തിന്റെ പരദീസ നിനക്ക് ലഭിക്കും. ഇന്നത്തെ മനുഷ്യ ജീവിതത്തിന്റെ സന്തുലിതാവസ്ഥ ആകെപ്പാടെ താറുമാറായിരിക്കുന്നു. മനുഷ്യന്റെ തുലനാവസ്ഥയുടെ തകർച്ചയും വർദ്ധിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു. സ്വന്തമായ അംഗീകാരത്തിനും അഭിവൃദ്ധിക്കും അമിത പ്രാധാന്യം കൽപ്പിക്കുന്നവർക്ക് പലപ്പോഴും കൊടുക്കേണ്ടി വരുന്ന വലിയ വിലയാണ് ഹൃദ്രോഗം എന്ന് വിദഗ്ധ ഡോക്ടർമാർ അഭിപ്രായപ്പെടുന്നു. അത് ജീവിതത്തിന്റെ സന്തുലിതാവസ്ഥ തെറ്റിക്കുകയും ചെയ്യുന്നു. മാനസികമായും സാൻമാർഗികമായും മാത്രമല്ല, ശാരീരികമായ തുലന സ്ഥിതിക്ക് കൂടി തകരാറ് സംഭവിക്കുന്നത് അതിന്റെ അനന്തരഫലമാണെന്ന് ശാസ്ത്രജ്ഞന്മാർ സമർത്ഥിച്ചിട്ടുണ്ട്. സ്വന്തം ഉയർച്ചയ്ക്ക് വേണ്ടി അമിതമായി ആഗ്രഹിക്കുകയും പ്രവർത്തിക്കുകയും സമസൃഷ്ടിയുടെ കാര്യം അവഗണിക്കുകയും ചെയ്യുന്നത് ദൈവത്തിന്റെ വ്യവസ്ഥയ്ക്ക് എതിരായ നീക്കമാണെന്ന് നാം ഓർക്കാറില്ല. ആർജിക്കുവാനുള്ള വാസനയോടൊപ്പം മറ്റുള്ളവർക്ക് പങ്കിടാനുള്ള വാസന കൂടി ഊട്ടി വളർത്തിയില്ല എങ്കിൽ നമ്മുടെ മാനസികവും സാൻമാർഗികവും ശാരീരികവുമായ സന്തുലിതാവസ്ഥ തെറ്റുമെന്നും തൽഫലമായി ഹൃദ്രോഗം പോലെയുള്ള രോഗങ്ങൾ നമ്മെ എത്തിപ്പിടിക്കുമെന്നും നാം ഓർക്കേണ്ടതാണ്. ദൈവത്തെ സ്നേഹിക്കുന്നവൻ സഹോദരനെയും സ്നേഹിക്കണം. ഇത് ദൈവത്തിൽ നിന്ന് നമുക്ക് ലഭിച്ചിരിക്കുന്ന കൽപ്പനയാണെന്നുള്ളത് മറന്നു പോകരുത്.
യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. ഭാരങ്ങൾ പ്രയാസങ്ങൾ നേരിടും നേരത്തും എൻ ചാരവേ ഞാൻ കാണുന്നുണ്ടൻ സ്നേഹസഖിയായി. ഈ ലോകസഖികളെല്ലാരും മാറിപ്പോയാലും എൻ രക്ഷകാ എൻ ദൈവമേ നീയല്ലാതില്ലാരും എൻ യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. എൻ ക്ഷീണിത രോഗത്തിലും നീ മാത്രമെൻ വൈദ്യൻ. മറ്റാരെയും ഞാൻ കാണുന്നില്ലെൻ രോഗശാന്തിക്കായി. നിൻ മാർവിടം എന്നാശ്രയം എന്നേശു കർത്താവേ. എൻ രക്ഷകാ എൻ ദൈവമേ നീയല്ലാതില്ലാരും എൻ യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்து என்ன? இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை மட்டுமல்ல, நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்க விரும்புவது என்ன என்பதையும் எங்களுக்கு அறிய தாருங்கள். அனுப்ப வேண்டிய விலாசம் ktwr@twr.org. ktwr@twr.org. மறவாது எங்களுக்கு எழுதுங்கள். ஒரு மா மனிதனை ஒரு நிருபர் பேட்டி காண போனாரு. அவரோட முதல் கேள்வி இதுதான்: ஐயா, நீங்க அடிக்கடி தொடர்புகளை பத்தியும் இணைந்து இருக்கிறத பத்தியும் பேசுறீங்க. ஒரே குழப்பமா இருக்குது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அந்த மா மனிதர் சிரிச்சுக்கிட்டே அந்த நிருபர் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நியூயார்க்னு நிருபர் பதில் சொன்னாரு. அங்க உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டவர்கிட்ட நிருபர் நெளிஞ்சுக்கிட்டே, அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இருக்காங்க, எனக்கு 3 சகோதரர் 2 சகோதரி, எங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிட்டுதுன்னு சொன்னாரு. இதெல்லாம் ஏன் கேக்குறாருங்கிற எரிச்சல் அவர் முகத்துல தெரிஞ்சது. அந்த மாமனிதர் விடல. கடைசி அவங்க அப்பா கிட்ட நீங்க எப்போ பேசுறீங்கன்னு கேட்டாரு. 1 மாசத்துக்கு முன்னாலன்னு நிருபர் அலட்சியமா சொன்னாரு. அந்த மாமனிதர் தொடர்ந்து கேட்டாரு, நீங்க உங்க சகோதர சகோதரிகளை அடிக்கடி சந்திப்பீங்களா? கடைசியா நீங்க எல்லாரும் குடும்பமா எப்போ சந்திச்சீங்க? நிருபரோட நெற்றியில வியர்வை அரும்ப ஆரம்பிச்சது. பெருமூச்சோட சொன்னாரு, 2 வருஷத்துக்கு முன்னால கிறிஸ்துமஸ் டைம்ல பார்த்தோம். எத்தனை நாள் சேர்ந்து இருந்தீங்கன்னு கேட்டவர்கிட்ட 3 நாள்னு குரல் கம்ம சொன்னாரு நிருபர். அவர் விடுறதா இல்ல. உங்க அப்பாவோட அவர் பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு நேரம் செலவழிச்சீங்க? நிருபர் சங்கோஜப்பட்டுக்கிட்டே அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. இவர் தொடர்ந்தாரு, உங்க அப்பா பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டீங்களா? அவர் எப்படி இருக்காருன்னு கரிசனையோட கேட்டீங்களா? உங்க அம்மா இறந்த பிறகு அவர் தன்னுடைய நாட்களை எப்படி கழிக்கிறாருன்னு கேட்டீங்களா? நிருபர் கண்ல இருந்து கண்ணீர் வழிஞ்சது. அவரோட கைய ஆதரவா பிடிச்சுக்கிட்டே
அந்த மாமனிதர் சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் உங்க உணர்வுகளை புண்படுத்திட்டேன்னா என்னைய மன்னிச்சுக்கோங்க. ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். தொடர்பு வச்சுக்கிறதுக்கும் இணைஞ்சு இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நான் சொன்னேன். நீங்க உங்க அப்பாவோட வச்சிருக்கிறது தொடர்பு, நீங்க அவரோட இணைஞ்சு இல்ல. இணைஞ்சு இருக்கணும்னா மனசும் மனசும் இணையணும், சேர்ந்து உட்காரணும், சேர்ந்து சாப்பிடணும், ஒருத்தர் தொடணும், கைய குலுக்கணும், கண்ணோட கண் பார்க்கணும். உங்களுக்கும் உங்க சகோதர சகோதரிகளுக்கும் தொடர்பு இருக்குது, ஆனா இணைப்பு இல்ல. ஆமாங்க, இன்றைய நிலைமை இப்படித்தாங்க இருக்குது. வீட்டிலேயோ வெளியிலேயோ எல்லாருக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது, ஆனா யாருமே இணைஞ்சு வாழல. எல்லாரும் அவரவருடைய உலகத்துல இருக்கும். அப்படி நம்ம இருக்க கூடாது. இத பத்தி வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமா இருங்க. காலமோ செல்லுதே, வாலிப மறையுதே, எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள். துன்பமெல்லாம் அறிந்து போ, இன்னலெல்லாம் மாறிப்போ, வேலமெல்லாம் குந்திப்போ, நிலையில்லா வாழ்க்கையில் மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள். மரண நேரம் வருகையில் சுற்றத்தா சூழ்ந்திட பற்றுள்ளோ கதறிட மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள், மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில்
வந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள். உலகத்தின் மாந்தரே கலங்காது வாருமே. కృప వెంబడి కృప చూపించువా